ஹெவி சன்ல பயங்கரமா ஆட்டம் போட்டு டேன் ஆயிட்டாங்க. என்ன மாதிரி டேனை டீடான் பண்ண சாலனுக்கு போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ற ஆளா நீங்க? ஜஸ்ட் 300 rupeesல ஒரு ப்ராடக்ட் வச்சு உங்க டேனை பறக்க வைக்க முடியும். அப்படி இருந்தா முடியும். இதுதான் கர் சோப்போட மேஜிக் ஃபேஸ் வாஷ். நான் இதை கன்சிஸ்டன்டா 7 days யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ரிசல்ட்ஸ் உங்க கண்ணு முன்னாடியே தெரியுது பாருங்க. இன்கிரீடியன்ட்ஸ்ல லாக்டிக் ஆசிட் அண்ட் என்கேப்சுலேட்டட் பீட்ஸ் உங்க ஸ்கின்னை ஜென்டலா எக்ஸ்போலியேட் பண்ணும். சாஃப்ரான் இருக்கிறதுனால உங்க ஸ்கின் பிரைட்டராகவும் ரிஃப்ரெஷ்டாகவும் காட்டும். ஸ்கின்ல மசாஜ் பண்ணும்போது பீட்ஸ் பர்ஸ்ட் ஆகி உங்க டெட் ஸ்கின் செல்ஸ், டர்ட் அண்ட் ஈவன் உங்க டேனிங்கை ரிமூவ் பண்ணிடும். இந்த ப்ராடக்ட் சொல்றது தான் செய்யுது, செய்யறது தான் சொல்லுது. டேன், டல்னஸ், அன்இவன் ஸ்கின் டோன் ரிமூவ் பண்ணி ஒரு நேச்சுரலான ஹெல்தி அண்ட் ரேடியன்ட் லுக் கொடுக்கும். டேனிங்னால இனிமே பிரச்சனையா? நோ வரிஸ். இந்த ப்ராடக்ட்டை 20 to 25 days யூஸ் பண்ணி பாருங்க. அண்ட் உங்க AM PM ரொட்டீன்ல சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கும் என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் கிடைக்கும். Give it a try.